வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க போவது டி ரிசர்வ்டு கோச் அப்படின்னா என்ன, அதுக்கு எப்படி டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் திரும்ப திரும்ப அந்த டி ரிசர்வ்டு கோச்னா என்ன நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சில் பார்த்தீங்கன்னா வெளியே எஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஏசி வகை கோச்சில் பார்த்தீங்கன்னாக்கா பி ஏ அப்படிலாம் போட்டிருப்பாங்க. இந்த சிட்டிங் கம்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வைகை எக்ஸ்பிரஸ், பல்லவன் எக்ஸ்பிரஸ், அப்புறம் இந்த கோவை எக்ஸ்பிரஸ், சென்னைக்கு கோவை, இதில் பார்த்தீங்கன்னாக்கா சிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டாக தான் இருக்கும் ஃபுல்லாகவே. அதில் ஸ்லீப்பரே இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா D1, D2, D3 இப்படி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த D1, D2 அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு சொன்னால் சிட்டிங் கம்பார்ட்மெண்ட்ஸ், உட்கார்ந்து பயணம் செய்யக்கூடிய அந்த கோச்சுக்களை குறிக்குது அர்த்தம். இந்த ரயில்வே நிர்வாகம் என்ன யோசிச்சுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு ட்ரெயின் சென்னையிலேருந்து கிளம்புது. சில ட்ரெயின் அப்படியே திருநெல்வேலி நாகர்கோவில் அப்படியே திருவனந்தபுரம், கொல்லம் அப்படியே போகுது. சில ட்ரெயின் சென்னையிலேருந்து கிளம்பி அப்படியே சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த ரூட்டில் போகுது. ஒரு சில ட்ரெயின் சென்னையிலேருந்து கிளம்பி திருச்சி, காரைக்குடி, மானாமதுரை, அப்புறம் பரமக்குடி, ராம்நாடு, இப்படி ராமேஸ்வரம் வரைக்கும் போகுது. இந்த ட்ரெயின்களை பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேர ட்ரெயின்கள் நான் சொல்கிறது. இந்த இரவு நேர ட்ரெயின்களில் ஒன்று ஸ்லீப்பர் கோச் இருக்கும், அல்லது ஏசி, 3 டயர் ஏசி, 2 டயர் ஏசி, ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இந்த மாதிரி இருக்கும். அதில் சிட்டிங் பெரும்பாலும் இருக்காது. ஆனால் இந்த ட்ரெயின்களில் ஒரு குறிப்பிட்ட தூரம் கடந்த பிறகு அதிகாலை ஆயிரும். உதாரணமாக 6 மணி ஆயிரும். உதாரணமாக அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்களா, சென்னையிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி வரும்போது காலைல ஒரு 6 மணி ஆகிடும். அதன் பிறகு விடிஞ்சிடும். ஸோ அதன் பிறகு அவங்க படுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இந்த சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய ட்ரெயினில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மானாமதுரை வரும்போது காலையில் 5:45 அந்த மாதிரி ஆகிடும். இப்படி கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினில் சில ட்ரெயினில் காலையிலேயே ஒரு ஈரோடு பக்கம் போகும்போது விடிகாலம் விடிஞ்சு போச்சுருவீங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரெயின்களில் இப்போ கோயம்புத்தூர்காரங்களுக்கு புரியறதுக்காக சேர்த்து சொல்கிறேன். சென்னையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் போகக்கூடிய இரவு நேரம் வண்டியில் எல்லாருமே கோயம்புத்தூர் டிக்கெட் எடுத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது ஸ்லீப்பர் கிளாஸில் அத்தனை பேருமே. நிறைய பேர் ஈரோட்டில் இறங்கிடுவாங்க, சில பேர் சேலத்தில் இறங்கிடுவாங்க, சில பேர் திருப்பூரில் இறங்கிடுவாங்க, இன்னும் பல பேர் கோயம்புத்தூரில் இறங்குவாங்க. இப்போ அந்த ஈரோடு, திருப்பூர் இந்த இடத்துல நிறைய பேர் இறங்கின பிறகு அந்த இடம் பூரா வேக்கண்டாக இருக்கும். அதே போல தான் இந்த திருவனந்தபுரம், கொல்லம் வரைக்கும் போகக்கூடிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் திருநெல்வேலி வரைக்கும் வரும்போது திருநெல்வேலி, மதுரை, திருநெல்வேலி, சாத்தூர், கோயில்பட்டியில் நிறைய பேர் இறங்கிடுவாங்க. ஸோ அதன் பிறகு அந்த பெர்த் சீட்டு காலியாக தான் போகும். சென்னையிலிருந்து கோவை வரை செல்லும் இந்த ரயிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஈரோடு, திருப்பூர் இதுக்கெல்லாம் டிக்கெட் கேட்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கோச்சில் தான் அந்த பெர்த் ஒதுக்கியிருப்பாங்க. எப்பவும் பாருங்கள், வேறு கோச்சில் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காது. மற்ற பெரும்பான்மையான கோச்சிகள் கோயம்புத்தூருக்கு ஒதுக்கியிருப்பாங்க. ஒரு சில குறிப்பிட்ட கோச்சிகள் ஈரோடு, திருப்பூர், சேலம் டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு ஒதுக்கியிருப்பாங்க. அதே போல தான் இந்த அனந்தபுரியிலே அப்படி தான். அதாவது ஃபுல்லாக த்ரூ டிக்கெட் அந்த திருவனந்தபுரம், கொல்லம் எடுக்கிறவங்களுக்கு பல கோச்சிகள் ஒதுக்கியிருப்பாங்க. இந்த இடையில இறங்குற மாதிரி மதுரை, கோயில்பட்டி, சாத்தூர், திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர், நாகர்கோவில் இந்த ஒரு மாதிரி ஊரில் இறங்குறவங்களுக்கு சில குறிப்பிட்ட கோச்சிகள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இதே போல தான் இந்த ராமேஸ்வரம் போகிற வண்டியில். ஸோ இந்த அதிகாலை ஆன பிறகு இந்த வண்டியில் அந்த கோச்சில் உள்ளவங்களும் இறங்கிடுறாங்க. ஸோ அவைகள்லாம் சும்மா தானே போகுது. அவைகளில் சிட்டிங் பேசஞ்சராக அந்த கோச்சுகளை மாற்றி அந்த நேரத்தில் டிக்கெட் எடுக்க அனுமதிச்சா என்ன அப்படிங்கிற எடுத்த முடிவில் வந்தது தான் இந்த டி ரிசர்வ்டு கோச்சஸ் அப்படின்னு பேர். அதாவது எல்லா ட்ரெயின்களையும் இது கிடையாது, அதை தெரிஞ்சுக்கிடுங்க. சில குறிப்பிட்ட ட்ரெயின்களில் சில குறிப்பிட்ட கோச்சுகளை மட்டும்தான், எல்லா கோச்சும் கிடையாது. அந்த சில குறிப்பிட்ட கோச்சுகளை டி ரிசர்வ்டு கோச் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது தென்னக ரயில்வே கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட ட்ரெயின்களை அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் உதாரணம் நம்ம அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், அப்புறம் போட் மெயில் என்று சொல்லக்கூடிய சென்னை, ராமேஸ்வரம் வரை செல்லக்கூடிய இது மாதிரி பல வண்டிகள் ஒதுக்கியிருக்காங்க. இவைகளை அதிகாலை ஆன பிறகு சில குறிப்பிட்ட கோச்சுகள் டி ரிசர்வ்டு கோச்சுன்னு சொல்லி அந்த அதிகாலை ஆன பிறகு எந்த ஸ்டேஷனில் நிற்குதோ அந்த ஸ்டேஷன்லேருந்து இது சிட்டிங் கோச்சுகளாக கருதப்பட்டு அதில் புக்கிங் பண்ணி இங்கே ஏறிக்கலாம். ஆனால் என்ன இதில் ஒரு சிக்கல்னால், இது ஆன்லைனில் புக் பண்ண முடியாது. நீங்கள் அந்த ஸ்டேஷனில் வண்டி வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் புக் பண்ண முடியும். இதில் வரக்கூடிய முக்கியமான இன்னொரு வண்டி சிலம்பு எக்ஸ்பிரஸ். இது ராஜபாளையம் வந்தோன்னா ராஜபாளையத்துக்கு அப்புறம் விடிஞ்சிருது. ஸோ ராஜபாளையத்துலேருந்து அப்புறம் கடையனூர், சங்கரன் கோயில், செங்காசி, செங்கோட்டை வரைக்கும் போகிறதுக்கு இதில்
சிட்டிங் கோச்சாக மாற்றி நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் தனியாக போய் ட்ரெயின் வர்றதுக்கு 1 மணி நேரம் அந்த ஸ்டேஷனில் எந்த ஸ்டேஷன்லேருந்து இது டி ரிசர்வ்டு கோச்சாக மாறுகிறதோ அந்த ஸ்டேஷனில் வண்டி வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி போய் நீங்கள் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கணுமா. அதுக்குன்னு ஸ்பெஷல் டிக்கெட்டு கொஞ்சம் ஸ்லீப்பர் கிளாஸ் அளவுக்கு வாங்க மாட்டாங்க. அந்த ஸ்லீப்பர் கிளாஸில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க, 3 பேர் உட்காந்து போகிற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக தாராளமாக உட்காந்து போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. நோக்கம் என்னென்னா இந்த அன்ரிசர்வ்டு கோச்சு நிறைய கூட்டம் இருக்குது, அதை கொஞ்சம் கழிச்சு இதில் ஏற்றிக்கலாமேங்கிற நம்பிக்கையில் தான் ஏற்றிருக்காங்க. ஆனால் நடைமுறை இது அவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகலை. ஏன் சக்ஸஸ் ஆகலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னாக்கா, நம்ம ஊரில் உள்ள அதிகப்படியான பஸ் போக்குவரத்து. நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், யாராவது ஈரோட்டிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு இந்த டி ரிசர்வ்டு கோச்சுக்காக காத்திருந்து ஏறுவாங்களா? 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு ஈரோட்டிலேருந்து கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும். அதே போல் இப்போ திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவிலுக்கு வந்து யாராவது இந்த கோச்சுக்காக உட்காந்துருப்பாங்களா? 2 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவில் போயிட்டே இருக்கு. அதே போல தான் இங்கே இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸில் ராஜபாளையத்துக்காரங்களாம் யோசனை பண்ணி பாருங்கள், யாராவது இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸில் காலை 6 மணிக்கு வந்தோடனே ராஜபாளையத்துலேருந்து நான் தென்காசி போக போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்தால் டிக்கெட் எடுத்தால் அன்ரிசர்வ்டு கோச்சு அங்கேயே காலியாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு டி ரிசர்வ்டு கோச் ஏறணும்னா நீங்கள் வந்து சிட்டிங் சார்ஜஸ்ன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூடுதலாக பணம் கட்ட வேண்டியிருக்கும். அது ஏற்கனவே சூப்பர் ஃபாஸ்ட்டு, அதில் அன்ரிசர்வ்டில் போகிறதே வந்து ரொம்ப அபூர்வமாக சரி ட்ரெயினில் போகுமே, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு இருக்குது அப்படிங்கிறத போவான். மற்றபடி ஊருக்குள்ளேருந்து யாரும் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அப்போ போய் தென்காசி யாரும் போக மாட்டாங்க. அதனால் அது ரிசர்வ் பண்ணும்போது கட்டணம் ஒன்று கூடிடும், பஸ்ஸோட கூடிடும். ஸோ குறைந்தபட்ச தூரங்களுக்கு ட்ரெயின் கட்டணம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த டி ரிசர்வ்டு கோச்சுங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சுகளில் இரவு நேர பயணத்தில் வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சுகளில் சில கோச்சுகளை மட்டும் அதிகாலை ஆன பிறகு டி ரிசர்வ்டு கோச், அதாவது சிட்டிங் கோச்சுன்னு மாற்றிடுறாங்க. அது அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷனில் இருந்து அடுத்து வரக்கூடிய குறைந்த தூரத்துக்கு மட்டும்தான் அது செயல்படும். ஸோ அங்கே நீங்கள் அதுக்குன்னு ஸ்பெஷலாக 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் டிக்கெட் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, சீசன் டிக்கெட்டுக்காரர்களாக அதில் ஏறிக்கலாம். அவங்க டிக்கெட்டு தனியாக எடுக்கணும் அவசியம் இல்லை, சீசன் டிக்கெட்டுக்காரங்களும் ஏற்றிக்கலாம். ஸோ அதனால் பஸ் போக்குவரத்துகள் இல்லாத இடங்களில் வேணால் அது சக்ஸஸாக இருக்கலாம். பட் பஸ் போக்குவரத்து குறைந்தபட்ச தூரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் இந்த டி ரிசர்வ்டு கோச்சுங்கிறது இன்னும் சொல்ல போனால் ஃபெயிலியர் தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு யாரும் விரும்பி டிக்கெட் எடுத்த மாதிரி தெரியல. அப்படி எந்த ஊர்களையாவது எங்கள் ஊரில் டி ரிசர்வ்டு கோச்சு நல்லா ஃபுல்லாக ஓடுது சார், இங்கே வந்தால் நிறைய பேர் அந்த டி ரிசர்வ்டு கோச்சுக்குன்னு தனியாக டிக்கெட் எடுத்து போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து கமெண்ட்ஸ் பகுதியில் தாராளமாக இது தெரிவித்துக் கொள்ளலாம். ஸோ இதுதான் நண்பர்களே இந்த டி ரிசர்வ்டு கோச் என்பது. தற்போது இதை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்காக தெரிஞ்சுக்கும் என்று நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.